அனைவருக்கும் வணக்கம். நான் அசோக் ராஜ். அந்த வீடியோ நம்ம எதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஜென்ரலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ என்கிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கான்ஸ்டன்ட் பிரைமரி பம்ப் இருக்குது. ஓகே. அதேமாதிரி வந்து என்னுடைய செகண்டரி பம்ப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேரியபிள் செகண்டரி பம்ப். கான்ஸ்டன்ட் பிரைமரி பம்ப் சென்ஸ் என்னன்னா, நான் வந்து என்னுடைய சில்லரை ஃபஸ்ட்டு நான் இன்ஸ்டால் பண்ணும் போதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா, என் சில்லருக்கு வந்து ஒரு ரெக்வயர்டு வாட்டர் ஃப்ளோ தேவைப்படும். ஒரு ரெக்வயர்டு வாட்டர் ஃப்ளோ இன் டெர்ம்ஸ் ஆஃப் ஜிபிஎம்லாம் நான் சொல்கிறேன். ஒரு 50 ஜிபிஎம் எனக்கு தேவைப்படுதுன்னா, என்னுடைய பம்பு நான் என்ன டிசைன் பண்ணுவேன் அப்படின்னா, அதோட 50 ஜிபிஎம் வந்து மேட்ச் பண்ணுறதுக்கு தான் என்னுடைய பம்பை வந்து நான் இனிஷியலாக வந்து டிசைன் பண்ணி இன்ஸ்டால் பண்ணியிருப்பேன். அப்போ இந்த பம்பு வந்து இப்போ ஒரு 5 சில்லர் இருக்குன்னா நான் என்ன பண்ணுவேன், 5 பம்பு வந்து நான் வந்து ஆன் பண்ணணும் அப்படின்ட்டு. இன்கேஸ் அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து அந்த சில்லர்ஸ் வந்து ஒரு பாட் லோட் சில்லராக இல்லை நான் பாட் லோட் சில்லராக இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா வேறு வெரைட்டி ஆஃப் சில்லர்ஸ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பம்புக்கு வந்து 50 ஜிபிஎம்முக்கு பதிலாக 10 ஜிபிஎம் தேவைற மாதிரி இருக்கும். அப்போ நான் என்ன பண்ணுவேன்னா என்னுடைய பம்ப்ஸில் 50 ஜிபிஎம் இருக்கிற பம்பும் வைப்பேன், 10 ஜிபிஎம் இருக்கிற ஒரு 5 பம்பும் வைப்பேன். அப்போனா 10 ஜிபிஎம் இருக்கிற பம்ப் வந்து எப்போ அந்த சில்லர் ஆன் பண்ணுறனோ அப்போ என்ஷூர் பண்ணிப்பேன் இந்த பம்ப் ஆன் ஆகுதா, 10 ஜிபிஎம் பம்ப் ஆன் ஆகுதா. அப்படி இல்லை அப்படின்னா அந்த 50 ஜிபிஎம் பம்பு மட்டும் ஃபார் எக்ஸாம்பிள் அந்த சில்லர் நான் சொன்னேன்ல, அந்த சில்லர் ஆன் பண்ணும்போது 50 ஜிபிஎம் தேவைப்படுற அந்த சில்லர் தேவைப்படும். ஐ மீன் அந்த சில்லருக்கு தேவையாக இருக்கிற பட்சத்தில் இந்த 50 ஜிபிஎம் பம்பை வந்து நான் ஆன் பண்ணுவேன். சரிங்களா? ஜென்ரலி அது வந்து மீட்டருக்கு இப்போ அவளை தான் கொடுத்துருக்கோம். அதை நீங்கள் வந்து கன்வெர்ட் பண்ணிக்கிங்க, ஜிபிஎம்மில் கன்வெர்ட் பண்ணிக்கிங்க. பம்பில் பொறுத்த வரைக்கும் நேம் பிளேட்டில் சில டைமில் ஜிபிஎம் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, சம் நேம் பிளேட்டில் மீட்டருக்கு இப்போ அவளை கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்டர் ஃப்ளோ ரேட்டை வந்து நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கிங்க உங்களுக்கு ஏற்ற மாதிரி. இது வந்து ஜென்ரலி நான் வந்து இப்போ என்னுடைய சிஸ்டம் வந்து ஒரு கான்ஸ்டன்ட் பிரைமரி பம்ப் அண்ட் வேரியபிள் செகண்டரி பம்ப்னு சொல்லியிருக்கேன். நான் எப்போ இதை வந்து வேரியபிள் பிரைமரி பம்ப் வேரியபிள் செகண்டரி பம்ப் நான் எப்படி நான் வந்து மாற்ற முடியும் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ அது வந்து ரொம்ப ஓல்டு சில்லர், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் பாட் லோட் சில்லர்னா உங்களுக்கு என்ன தெரியும், அட் எனி irrespective of your load the chiller consumes the same amount of electrical consumption. That is I am referring as a non பாட் லோட் சில்லர். அதாவது எவ்வளவு 10%, 50%, 100% போட்டாலும் it will consume ஒரே எலக்ட்ரிக்கல் எனர்ஜி தான். அதாவது எவ்வளோ கிலோவாட் அவர் அப்படின்றது நம்மளுக்கு தெரியல, எவ்வளோ யூனிட்ன்றது. அந்த கிலோவாட் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஆருக்கு இவ்வளோ கிலோவாட் அவர்னு இருக்கும். அது வந்து கான்ஸ்டன்ட் அட் எனி பர்சன்டேஜ், எனி லோட் பர்சன்டேஜ் it will constant. But part load chiller it will not be like that. For example, if you are switching on the pump on 50%, அதுக்கேற்ற மாதிரி ஒரு இது வரும். இல்லைனா ஒரு 10% ரன் பண்ணும்போது அதுக்கேற்ற மாதிரி வந்து அதோட கிலோவாட் பட்டி அந்த கிலோவாட் கன்சியூமிங் பண்ணுறது வந்து கம்மியாகும். தட் இஸ் டிஃபரன்ஸ். ஆல்ரெடி இதை பற்றி நான் வீடியோ கூட போட்டிருக்கேன். வாட் இஸ் த பாட் லோட் சில்லர், வாட் இஸ் நான் பாட் லோட் சில்லர், ஒய்விஆர் அதெல்லாம் போட்டிருக்கேன். பக்கம் போய் பாருங்க. இப்போ என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, என்னுடைய பம்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரைமரி பம்ப், கான்ஸ்டன்ட் பிரைமரி பம்ப், வேரியபிள் செகண்டரி பம்ப். நான் ஒரு சர்டைன் ஸ்டேஜில் அதை நான் வேரியபிள் பிரைமரி பம்பை நான் மாற்றுறேன். எப்போ நான் மாற்றுறேன் அப்படின்னா, என்னோட சில்லர் ரெட்ரோஃபிட் ஆகிடுச்சு. ஃபார் எக்ஸாம்பிள் 50 ஜிபிஎம் தேவைப்படுற ஒரு நான் பாட் லோட் சில்லரை வந்து நான் ரெட்ரோஃபிட் பண்ணிட்டேன். நான் ஒரு பாட் லோட் சில்லரை உள்ளே கொண்டு வரேன், இல்லை வேறு ஏதாவது ஒரு சிஸ்டத்தில் நான் மாடிஃபை பண்ணுறேன். அப்படின்ற பட்சத்தில் என்னோட சில்லருக்கு புதிய சில்லர் வேறு மாடல் இல்லை வேறு சேம் அட்வான்ஸ் சில்லர் கொண்டு வரும்போது அதோட ரெக்வயர்ட் ஜிபிஎம் வந்து மாறும். இஸ் இட் நாட்? அப்போ அதை நீங்கள் மாறுன்றதை நீங்கள் எப்போ நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுவீங்க, அங்கே டேட்டா ஷீட் கொடுக்கும்போது தெரிஞ்சிடும். ஓகே, நம்ம எக்ஸிஸ்டிங் வந்து இவ்வளோ இது இவ்வளோ இருக்குன்னு தெரிஞ்சிடும். அப்போ அந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணணும், ஒன்று பம்பை மாற்றணும் அதுக்கேற்ற மாதிரி. பம்பு மேபி நீங்கள் புதுசாக மாற்றிருக்கீங்க. இப்போ தான் வந்து கொஞ்சம் டேமேஜில் இருந்தது, நான் புதுசாக இப்போ தான் சார் வந்து பம்பை நான் போட்டிருக்கேன் அப்படின்னா, யூ நோ நீட் டு சேஞ்ச் த பம்ப். இன்ஸ்டெட் ஆஃப் சேஞ்சிங் த பம்ப் யூ ஜஸ்ட் புட் த VFD. Simple. Then it means that your primary system also will change as a variable primary pump. Whenever the demand, whenever the water flow is required, that time the pumps will turn on automatically. That is called primary variable system. Variable primary system, primary pump system and variable secondary pump system. அப்படின்றது வந்து நான் எப்போ இந்த கான்செப்ட் இது வந்து சில சைட்டில் வந்து இது இனிஷியலாகவே வச்சுருப்பாங்க. ஏன் வச்சுருப்பாங்கன்னா அவங்க எப்போ என்ன ஆன் பண்ணுவாங்கன்னு தெரியாது. அதாவது மேனுவல் இன்டரப்ஷனை குறைக்கிறதுக்காக எவ்ரிதிங் இஸ் ஆட்டோ. மேனுவல் இன்டரப்ஷனை குறைக்கிறதுக்காக எவ்ரிதிங் தே ஆர் மேட், எவ்ரிதிங் இஸ் ஆட்டோ. அந்த டைமில் இனிஷியலாகவே அவங்களுடைய ஸ்டேஜில் பிரைமரி வேரியபிள் பிரைமரி சிஸ்டம் அண்ட் வேரியபிள் செகண்டரி சிஸ்டம் தான் இருக்கும். ஒரு சில சுச்சுவேஷன், ஒரு சில இடத்துல வந்து எனக்கு மொத்தமே 2 சில்லர் தான் இருக்குது, 2 பம்பு தான் இருக்குது அப்படின்ற சினாரியோவில் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா
கான்ஸ்டன்ட் பிரைமரி சிஸ்டம் அண்ட் வேரியபிள் செகண்டரி சிஸ்டம் இருக்கும், செகண்டரி பம்ப் சிஸ்டம் இருக்கும். ஸோ அவங்க வந்து ஒன்று அந்த பம்பை வந்து தே நீட் டு ரெட்ரோஃபிட் தட் பம்ப் வித் த நியூ ஜிபிஎம், தட் வாட்டர் ஃப்ளோ மீட்டருக்கு பர் அவர் கொடுக்குறதுக்கு ஏற்ற மாதிரி நியூ சில்லருக்கு ஏற்ற மாதிரி மாற்றணும். ஆர் அதர்வைஸ் நான் சொன்ன மாதிரி ஒரு விஎஃப்டி, ஜஸ்ட் நீங்கள் ஏதாவது உங்களுடைய ஓல்டு விஎஃப்டி இல்லை அதுக்கேற்ற மாதிரி பம்போடைய மேக்ஸிமம் கிலோ வாட்டுக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது விஎஃப்டி இருந்ததுன்னா நீங்கள் அதை கூட இன்கார்பரேட் பண்ணீங்க அப்படின்னா, ஸோ விஎஃப்டி இஸ் ஏ காஸ்ட்லி திங். ஸோ இருந்தாலும் நீங்கள் புது பம்பு போகாமல் அதை யூட்டிலைஸ் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த விஎஃப்டி இன்க்ளூட் பண்ணிட்டீங்க அப்படின்னா தென் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பம்பையே வந்து ஒரு 80% ஸ்பீடில் உங்களுக்கு அந்த ரெக்கார்ட் ஜிபிஎம் கிடைக்கலாம், இல்லை 90% கிடைக்கலாம். ஸோ நீங்கள் மாடுலேட் பண்ணி ஈஸியாக அந்த உங்களுடைய சிஸ்டத்தை நீங்கள் கொடுக்கலாம். சரிங்களா? ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் தான். ஸோ என்ன அப்படின்னா உங்களுடைய சிஸ்டம் வந்து கான்ஸ்டன்ட் பிரைமரி அண்ட் வேரியபிள் செகண்டரி இருந்தது அப்படின்னா அதை வேரியபிள் பிரைமரி வேரியபிள் செகண்டரியை மாற்றணும் அப்படின்னா நீங்கள் பம்ப் மாற்றுறதுக்கு பதிலாக விஎஃப்டியும் நீங்கள் வந்து இன்க்ளூட் பண்ணி உங்கள் சிஸ்டத்தில் வந்து நீங்கள் கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு ஒன் ஆஃப் த கான்செப்டை வந்து உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ண தான் அந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ. பாய்.